வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி டாப் லோடிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரெஸ்ஸை லோட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ ரன் ஆகிக்கிட்டே இருக்கிறப்ப என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரோக்ராமு சின்ன குழந்தைங்க ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் உண்மையிலே பயப்படுவாங்க. ஏன்னா மிஷின் ரன் ஆகிறப்ப இது கொஞ்சம் ட்ரெஸ்ஸோடு சேர்ந்து வாட்ரு இதெல்லாம் நுரையோடு இருக்கிறப்ப ஃபேன்சியாக இருக்கும். இந்த டிஸ்பிளே பார்த்தோன்னே சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு ஆர்வம் உண்மையிலே நேச்சுரலாகவே இருக்கும். அப்போ நமக்கு அந்த பயத்தை தவிர்க்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, உங்களுக்கு சைலாக் பண்ணுறோம். சைலாக்குங்கிறப்ப இந்த ஆப்ஷன் டெம்பரேச்சர் ரெண்டையும் நான் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுறப்ப என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னாகும்னா சைலாக் விழுந்துடும். இப்போ நான் இந்த சைலாக்கு இப்போ நான் ஏதாவது நான் சேஞ்ச் பண்ண ஆகுமானா ஆகாது. நீங்கள் ப்ரோக்ராம் பவரை கூட ஆஃப் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப சைலாக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. ஏன்னா என்ன தான் பசங்க சேஞ்ச் பண்ணாலும் டோட்டலாக சேஞ்ச் ஆகாது. அப்போ நான் திருப்பி இதை எப்படி ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறப்ப திருப்பி இதே மாதிரி 2 பட்டன் நான் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுறப்ப என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சைலாக் ரிலீஸ் ஆகும். அப்படிங்கிறப்ப இப்போ நீங்கள் இதை பவரை நீங்கள் ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணலாம். அப்படிங்கிறப்ப சைலாக்குங்கிறது நீங்கள் கரெக்டாக ப்ரொசீஜராக நீங்கள் பண்ணுறப்ப உண்மையிலே சைலாக் விழுந்துடும். அப்போ குழந்தைகளை பற்றி பயப்பட தேவையில்லை, ரொம்ப சிம்பிள் தான். அப்படிங்கிறப்ப ப்ராப்பராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படிங்கிற திருப்தியுடன் விடைபெறுகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.